ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஐஓபியில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா எலைட் விஎக்ஸ் மாடலு 7 கிலோ 1000 ஆர்பிஎம். இது வந்து பார்த்திங்கன்னா ஸோ 1000 ஆர்பிஎம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஸ்பின் ஸ்பீடு வந்து உங்களுக்கு 1000 ஆர்பிஎம் வரும். ஸோ 7 கிலோ ட்ரம்மோட வந்து கெப்பாசிட்டி. ஸோ எலைட் விஎக்ஸ் வந்து மாடல். இப்போ வந்து இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம்ஸ், இதெல்லாம் இத்தனை ப்ரோக்ராம் இருக்குது அப்படின்றத நம்ம கம்ப்ளீட்டாக வந்து இதில் போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃப், நீங்கள் வந்து இது டைமை ரொட்டேட் பண்ணிங்கன்னா இங்கே ஆஃபுக்கு போயிடும். ஸோ உங்களுக்கு டிஸ்பிளேல வந்து எல்லாமே உங்களுக்கு தெரியும், டைமிங்ஸ் எல்லாமே. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது காட்டன், சரிங்களா? இங்கேருந்து இந்த டைரெக்ஷன் வரையும் காட்டன் துணி போட்டுக்கலான்றதான் இந்த டைரெக்ஷன்ஸ். ஸோ இந்த பக்கம் நீங்கள் மோஸ்ட்லி காட்டன் துணி போடுறதா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் இந்த பக்கம் திருப்பணும், ரைட் சைட் சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ஈஸி கேர். ஸோ இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அதோட வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறத மிக்சடு துணி எல்லாமே போட்டுக்கலாம். ஸோ இந்த பக்கம் வந்து உங்களுக்கு லைனாக சொல்ல பாருங்கள், காட்டனில் வந்து கலர் ஷேட்ஸ்ன்னு வரும். ஸோ இப்போ கலர் ஷேட் ஆகுது, கலர்லாம் போகக்கூடாது அப்படின்னு வந்து நீங்கள் யூஸ் பண்ணும்போது கலர் ஷேட்ஸ் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் எல்லா துணியும் நீங்கள் கலந்து போடும்போது கூட போட்டுக்கலாம். ஸோ கலர் போகாமல் இருக்கும், கோல்டுலேயே எடுத்துக்கும். ஸோ என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் எடுத்துச்சுன்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸோ அது ஹீட் வாட்டர் எடுக்குதுங்களா, அதனால் டெம்பரேச்சரில் உங்களுக்கு கலர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது கோல்டில் வந்து கலர் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ சேம் எப்படி இந்த பக்கம் மிக்ஸ்டு ஃபேப்ரிக்ஸோ காட்டன்லேயும் மிக்ஸ்டு அதுதான். இப்போ காட்டன் துணி நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடுறீங்க அப்படின்றத மிக்ஸ்டு ஃபேப்ரிக்ஸ் போட்டுக்கலாம். ஸோ ஜீன் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா 60 டிகிரி. ஸோ ஜீன்ஸ்னால் ரொம்ப அழுக்கதி இருக்கும் உங்களுக்கு தெரியும். ஸோ நல்லா ஒரு 60 டிகிரி வந்து இப்போ போட்டால் தான் வந்து நம்ம போட்டு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட்ஸு. இப்போ ஷேரில் வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ஷர்ட் மட்டும் நிறைய போடுறாங்க, ஒயிட் டீஸ் மட்டும் நான் தனியாக போட போகிறேன். இப்போ காட்டன் வேஷ்டி ஷர்ட்டு அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா டைம் நிறைய தான் இருக்கும். ஸோ அது இது நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஒயிட்ஸ் பார்த்திங்கன்னா ஸ்டைலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரொம்ப கரெல்லாம் இருக்குது அப்படின்றத கரைக்கு மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இதுவும் கரை தான், எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படின்றத 40 டிகிரி போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரைனு எனக்கு தண்ணி வெளியே மட்டும் தரணும், உள்ளே தண்ணி மாட்டிக்கிச்சு இல்லை சம்திங், எனக்கு வந்து தண்ணி மட்டும் எனக்கு வந்து வெளியே வந்து பண்ணணும், ட்ரைன் பண்ணணும், ஸ்பின் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இது பண்ணிக்கலாம். இப்போ வெளியே துவச்சிருப்போம் இல்லை அலசி நம்ம உள்ளே வந்து போட்டு கூட நம்ம ட்ரைன் பண்ணிக்கலாம். அடிட்டிவ் ரின்ஸ் அண்ட் ஸ்பின், இது என்னென்னா அடிட்டிவ் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம வந்து அலசி புளிய போகிறோம். ஸோ அதுதான் வந்து ரின்ஸ் அண்ட் ஸ்பின் நீங்கள் கேட்டது. ஸோ ரின்ஸ் அண்ட் ஸ்பின் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வெளியே துவச்சிட்ருப்பீங்க இல்லை இன்கேஸ் மழையில் நினைஞ்சிச்சு ஜஸ்ட் எனக்கு அலசி மட்டும் புளிஞ்சு கொடுத்தா போதுன்றதை நம்ம இது ஆப்போசிட் ஆஃபுக்கு நேராக ஆப்போசிட் இருக்குதா நம்ம அடிட்டிவ் ரின்ஸ் கொடுத்துக்கலாம். ஸ்பின் ட்ரைன் இங்கே எப்படி ட்ரைனோ அந்த மாதிரி தான் ஸ்பின் ட்ரைன். இப்போ ட்ரைன் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி மட்டும்தான் வெளியே தள்ளும். ஸோ உங்களுக்கு வந்து ட்ரை பண்ணி கொடுக்காது, துணியை வந்து புளிஞ்சு கொடுக்காது. இதுதான் வந்து புளிஞ்சு கொடுக்கும். ஸோ இந்த சிம்பிள் பார்த்திங்கன்னா இதுதான் வந்து ஸ்பின் ட்ரைன். குயிக் வாஷ் இப்போ ரெகுலராக நம்ம வந்து பார்த்திங்கன்னா மிஷினில் வந்து டெய்லி யூஸ் பண்ணுற துணியெல்லாம் வந்து குயிக் வாஷில் தான் நம்ம வந்து போடுவோம். ஸோ இது என்ன காரணம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா ஸோ நல்லா அழுக்கு எனக்கு வந்து அதிகமாக இல்லை, நார்மலாக எனக்கு ஒரு முறை வந்து துவச்சி கொடுத்தா போதுன்றதை குயிக் வாஷ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது டைமிங் கம்மி, ½ அன் ஹவரில் உங்களுக்கு வந்து முடிஞ்சிடும். டெலிகேட்ஸ்னால் தனியாக வந்து நீங்கள் டெலிகேட்ஸ் ஸ்டோன் வச்சது இதெல்லாம் வச்சுருப்பீங்க. ஸோ அந்த ட்ரெஸ் எல்லாம் டெலிகேட்ஸில் போடும்போது வாஷ் வந்து ரொம்ப பொறுமையாக சுற்றும். இந்த ஸ்பீடை விட இன்னும் ரொம்ப கம்மியாக ஸ்பீடு வந்து ரொட்டேட் ஆகும். ஸோ அப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஸ்பின்னோட டைமிங் வந்து பார்த்திங்கன்னா ஸோ 400 கிட்டே இருக்கும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா டெலிகேட்ஸில் துணி டேமேஜ் ஆகக்கூடாது அப்படின்றதுக்காக. உள்ளன்ஸு இப்போ நிறைய எனக்கு சோக் பண்ணி துவச்சி கொடுக்கணும், எனக்கு நான் வெளியே ஊற வச்சு துவச்சி தான் பழக்கன்றவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளன்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த சிம்பிள் போட்டிருப்பாங்க பாருங்கன்னா, ரொம்ப நேரம் ஊறும், கொஞ்சம் நேரம் தான் உங்களுக்கு வாஷ் ஆகும். ஸோ அது வந்து மிக்ஸ்டு ஃபேப்ரிக்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா எல்லா துணியும் கலந்து போகிறீங்க இப்போ போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி மிக்ஸ்டு ஃபேப்ரிக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். டெய்லி வாஷ்ன்றது இதுவும் நீங்கள் கம்பல்சரி 40 டிகிரி டெம்பரேச்சர் இருக்கும். டெய்லி வாஷும் மிக்ஸ்டு ஃபேப்ரிக்ஸும் ஓரளவுக்கு சேமாக தான் இருக்கும். டைமிங் தான் வந்து உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸாக இருக்கும். ஈஸி கேர். ஸோ இந்த பக்கம் எப்படி காட்டனில் நம்ம கலர் ஷேட்ஸ் நம்ம கோல்டு எப்படியோ அந்த மாதிரி தான் ஈஸி கேர்லையும். ஸோ டைமிங் இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ½ அன் ஹவர் முன்ன பின்ன இருக்கும். ஸோ எனக்கு 1 ஹவர் வந்து போதும், அந்த கோல்டு வாஷ்லேயே எனக்கு வந்து துவச்சி கொடுத்தா போதும்னா நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நார்மலாக வந்து டெமோ முடிஞ்சிடுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா காயின் ட்ராப்னு சொல்லுவோம். இப்போ வாஷ் ஆகிட்டு இருக்குது. நீங்கள் வந்து எப்போயாச்சும் ஒரு முறை இந்த அழுக்கு பின்னு ஏதாச்சும் நம்ம வந்து காயின் இதெல்லாம் வந்து தெரியாமல் போயிடுச்சு அப்படின்னா தண்ணியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் உங்களுக்கு வெளியே போகும், ட்ரைனேஜ் ஆகும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் எடுத்து அதை நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், கம்ப்ளீட்டாக வந்து அவ்வளோதான். லிக்விட் நீங்கள் யூஸ் பண்ணும்போது இந்த பக்கமும் யூஸ் பண்ணிக்கலாம். ப்ரீ வாஷ் மெயின் வாஷ் நீங்கள் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். சென்டரில் வந்து கம்ஃபர்ட் பண்ணுது. ஆமாம்.